சக்கரவர்த்தி ஸ்டாலின் மகாலிங்கமோட டெபியூ வித் ஆர்த் மையா ஆடுகளம் நரேன் சம்ஸ்கிருதி மற்றும் பலர் பெர்ஃபார்மன்ஸ்ல இந்த வாரம் தேட்டருக்கு வந்திருக்க படம் காடு படத்தோட ப்ரமோஷன்ல சொன்ன மாதிரி டிஃபாரஸ்டேஷன் தான் இந்த படத்தோட ஒன் லைனர்

படத்தோட பிளஸ்ன்னு கேட்டீங்கன்னா கான்செப்டுங்க கத்தி மாதிரியே கரண்டான ஒரு இஷ்யூவை தன்னோட டெபியூ பிலிம்லயே ட்ரை பண்ண டேரக்டர் ஸ்டாலின் ராமலிங்கத்தை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும் ஒரு சில ஃபாரஸ்ட் சீன்ஸையும் படத்தோட நைட் ஷாட்ஸையும் பார்க்கும் போதே தெரியுது சினிமோட்டோகிராஃபர் மகேந்திரன் ஜெயராஜோட பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பிளஸ் இருக்கு அப்படியே மியூசிக் டேரக்டர் ஸ்கோர் அண்ட் சாங்ஸ் இந்த படத்தோட பிளஸ் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி லைன் கொண்ட படத்துக்கு டைலாக்ஸ் எவ்வளவு முக்கியம் டேரக்டர் ரொம்ப அழகா புரிஞ்சு வச்சிருக்காரு ஆனா காட்டுல சரிஞ்சு போன விஷயம்னு கேட்டீங்கன்னா சமுத்திர கனியோட கேரக்டர் இந்த மாதிரி ஒரு ஸ்டார் வேல்யூவை படத்துக்குள்ள கொண்டு வரணுங்கிறக்காகவே இந்த கேரக்டரை கிரியேட் பண்ண மாதிரி ஒரு ஃபோர்ஸ் ஃபிக்ஸ்டான கேரக்டரா இருக்கு கூடவே அந்த ஜெயில் செக்மெண்ட் கதையோட ஸ்டோரி லைனுக்கு செட் ஆகாம இருக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் தான் தேவைன்னா எத்தனையோ பேர் டேரக்டர் ஆயிருக்கலாம் அந்த மெசேஜோட என்டர்டைன்மெண்ட் சேர்த்து கொடுத்தாதான் அந்த படம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்கிறத டேரக்டர் ஸ்டாலின் மகாலிங்கம் நோட் பண்ணாம விட்டுட்டாரு ஏதோ ரெண்டு மணி நேரம் ஜியோகிராஃபி கிளாஸ் அட்டன் பண்ண மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு படத்துல தம்பி தம்பிராமையோட காமெடி கேப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக வர காமெடி கூட அவ்வளவு செட் ஆகல பரோட்டா சூரியோட ஜெராக்ஸ் மாதிரியே இருந்துச்சு ஆமா இந்த படத்துல சான்ஸ்கிருதினு ஒரு ஹீரோயின் இருக்காங்கல்ல அப்படிங்கிற விஷயமே படம் முடிஞ்ச உடனே தான் வரும் விதார்த்த பயங்கர கம்யூனிசம் பேச டேரக்டருக்கு ஒரு ஸ்கூல் லவ் பண்றது தப்புன்னு ஏன் தோணாம போச்சு படத்தோட ஃபர்ஸ்ட் கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப்ல இந்த படத்தை முடிக்க டேரக்டரே திணறி போயிட்டாருங்கறது படம் பார்க்கும் போதே தெரியுது என்னதான் கத்தி ஸ்டைல்ல ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் சொல்ல டேரக்டர் ட்ரை பண்ணியிருந்தாலும் இப்படி என்டர்டைன்மெண்ட்டுங்கிற விஷயத்த கம்ப்ளீட்டா டேரக்டர் எப்படி மறந்தாருன்னு புரியல ஆக மொத்தத்துல இந்த காடு என்டர்டைன்மெண்ட்ங்கிற மழையே பெய்யாத ஒரு பொட்டல் காடு